வெல்கம் பேக். ஹெவி வெஹிக்கல் மெக்கானிக்ஸ் தனசேகர் பேசுகிறேன். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, ஆக்டர்ஸ் மெர்சிடிஸ் பென்ஸ் 3340 மாடல் ஆயில் லீக் ஆகுது. 15 லிட்டரு ஆயில் கம்மியாக இருந்தது. ஊற்றிட்டு ஸ்டார்ட் பண்ணால் ஆயில் லீக் ஆகிட்டுருக்கு. இது பாருங்கள், கிராங்கேஸ் கிராங்கேஸ் சாம்பர் கிராக்காக இருக்குது பாருங்கள். ஆயில் லீக் ஆகுது பாருங்கள். இது என்னென்னா பிளாஸ்டிக் ஆயில் சாம்பர் எது பட்டாலும் உடனே டேமேஜ் ஆகிடும். அது டிரைவருங்க கவனிக்கிறதில்ல. வண்டி ஓடிட்டுருக்கு, ஆயில் வாடை அடிக்குது, தீஞ்ச வாடை அடிக்குது. என்னடான்ட்டு செக் பண்ணால் ஓவர் ஹீட் ஆகுது அப்படின்றாங்க. என்னடா செக் பண்ணால் ஆயில் கம்மியாக இருக்குது. ஆயில் ஊற்றினா 15 லிட்டரு ஆயில் கம்மியாக இருக்குது. இது 30 லிட்டரு கட்டம் கெப்பாசிட்டி. மறுபடியும் செக் பண்ணால் லீக் ஆகுது பாருங்கள். கிராக்காக இருக்குது. என்னென்னா ஆயில் சேம்பர் ஃபுல்லாக கழட்டணும். ஃபஸ்ட்டு பெல்ட்டு கழட்டி விடணும். ஃபேன் பெல்ட்டு கழட்டிட்டு அதுக்கப்புறம் சைடில் வர ஏசி கம்ப்ரஸர் கழட்டணும். காமிக்கிற பாருங்கள். இன்ஜினில் இதுதான் இன்ஜினு, அவுட் சைடில் இருக்குது. சீல்டை கழட்டிடுவோம். கீழே அந்த சீல்டு வர்றதுனால தெரியாது. என்ஜின் கீழே மறைவாக சீல்டு இருக்கும். அது கம்ப்ரஸர் கழட்டியாச்சு. இந்த கம்ப்ரஸருடைய பெட் இருக்குது பாருங்கள். அது 4 போல்டு கழட்டணும். இது 3 போல்டு கழட்டணும். ஃபேன் பெல்ட் லூஸ் பண்ணிவிட்டு இது ரெண்டையும் மெயினாக கழட்டி விடணும். இதை கழட்டும் போது ஓஸ் வரும். அந்த ஓஸ் அப்போ இருக்குது பாருங்கள், ஆயில் ஊற்றுற ஓஸ். இதை விட கேஜி வரும். ரெண்டுத்தையும் கழட்டி விட்டுட்டு அதுக்கப்புறமா சேம்பர் சுற்றி ஒயர் வரும். அந்த ஒயர்லாம் ஒயர் இது பண்ணி வச்சுருப்பாங்க. அதை ஒயர் டாக்கெல்லாம் கழட்டி விட்டு காட்டணும். இதான் இன்ஜினு, அவுட்ரு இன்ஜினு. பழைய இன்ஜினு உங்களுக்கு காமிக்கிறேன், சேம்பர் எவ்வளோ சிம்பிளாக வருதுன்ட்டு. அந்த சேம்பர் தான் கழட்டணும். இந்த ஆயில் கேஜ் வரும். இது பக்கத்தில் ஆயில் ட்ரைனேஜ். இந்த ப்ராக்கெட்டும் கழட்டணும். இந்த 2 போல்டு கழட்டினா தான் அந்த ப்ராக்கெட் வரும். கழட்டிட்டு சேம்பர் சுற்றி ரவுண்டு ஃபுல்லாக போல்டு 16 போல்டு வரும். 16 போல்டு கழட்டிட்டு வெளியில் எடுத்துட வேண்டியதான். இந்த சேம்பர் ஓட்டினாவில் ஒயர் வர்றது என்ன பண்ணணும்னா, அந்த கயிறோப்பை கட் பண்ணி விடணும். கட் பண்ணி விட்டு பெல்ட் அப்படி தான் வரும் பாருங்க. இது அட்ஜஸ்டர். இது பெல்ட் அப்படி அட்ஜஸ்டரில் ஏறும். அட்ஜஸ்டரில் ஏறி ஏசி கம்ப்ரஸர் வரும். இதுதான் அட்ஜஸ்டர். அப்படி இது ஒரு எக்ஸ்டென்ஷன் போட்டு, சாக்கெட் எக்ஸ்டென்ஷன் இருக்குது, அதை போட்டுட்டு 5 இன்ச்சு லூஸ் பண்ணிவிட்டு பெல்ட்டை கழட்டி விடணும். சுற்றி ரவுண்ட் போல்ட் கழட்டணும் பாருங்கள். ரவுண்ட் போல்டு அந்த 16 போல்டு கழட்டணும். 2 எக்ஸ்டென்ஷன் போடணும். அப்போ தான் கரெக்டாக இருக்கும். 16 சைஸ் பாக்ஸு. இது
ஆல்டர்னேட்டர் ஓரமாக வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், பாக்ஸ் உள்ளே போகாது. கொஞ்சம் சைடில் வந்து அப்படியே ப்ராக்கெட் ஓரமாக விட்டு உள்ளே கழட்டணும். கழட்டி எடுத்தாச்சு. ஆயில் சாம்பர் வழியாக கிராக் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. எப்படி கிராக் ஆச்சுன்னு தெரியல, ஆனால் கிராக் ஆகிடுச்சு. ஆயில் லீக் ஆகுது, இதுபோல் லீக் ஆகும். ஆயில் சேஞ்ச் பண்ணும்போது என்ன பண்ணாங்கன்னா, அந்த நட்டு வந்து வராது, ட்ரைனேஜ் நட்டு. என்ன பண்ணுவாங்கன்னா, வெல்டிங் பண்ணி தான் லூஸ் பண்ணுவாங்க. அது பாருங்கள், ஆயில் பம்ப்பு எல்லாம். பெல்ட்டெல்லாம் கழட்டி விட்ருக்கோம் பாருங்கள். நான் சாம்பர் கழட்டி விட்டுருக்கு. இவ்வளோ தான் ஆயில் சாம்பர் கழட்டுறதுக்கு, இவ்வளோ தான். இதில் இந்த சென்சாரு, இதுதான் ஆயில் சென்சார். இது எவ்வளோ இருக்குன்ட்டு வந்து மீட்டர்லேயே காமிக்கும். எத்தனை லிட்டர் கம்மியாக இருக்குது எல்லாமே வந்து உள்ள மீட்டரில் காமிக்கும். கம்ப்யூட்டரு அந்த டேஷ்போர்டில் வர மீட்டரில். இதை மேனுவல் ஆயில் கேஜ், இது மேனுவலாகவும் பார்த்துக்கலாம். இது சாம்பருடைய ஓரிங், இது மேலே வரும். அந்த ஓரிங் குழியாக இருக்குது பாருங்க, இது மேலே வரும் ஓரிங். அந்த ஓரிங் அது மேலே வரும். சேஞ்ச் பண்ணும்போது ரெண்டுத்தையுமே புதுசாக போட்டுடணும், மாற்றிடணும் புதுசாக. ஆயில் சாம்பர் வந்து மாற்றும் போது ஓரிங்கி செட்டாக மாற்றிடணும். அந்த ட்ரைனேஜ் நட்டுருக்கு பாருங்க, அது வராது. சில டைம் வெல்டிங் பண்ணி உள்ளே லீக் ஆகிடும், வாட்னு லீக் ஆகிட்டே இருக்கும். அந்த டைமில் ரிக்வஸ்ட் பண்ணி இது போல் மாற்றணும். நிறைய வந்து ஆக்டர்ஸில் ஆயில் சேஞ்ச் பண்ணும்போது இதை உடைச்சிருவாங்க, இந்த ட்ரைனேஜை. கழட்ட முடியலன்னா அப்படின்ட்டு போட்டு கிசலில் அடித்து கழட்டி லீக் ஆக்கிடுவாங்க. அடிக்கடி இது போகும் இந்த ப்ராப்ளம். நிறைய வந்து ஆயில் சாம்பர் கழட்டி மாற்ற வரைக்கும் ஒரு 10 வண்டி ஓடுதுன்னா ஏதோ ஒரு வண்டி இது போல் ஆகும். அப்புறம் எவனா இடிச்சுட்டு வந்துடுவான். இது போல் இடிச்சுட்டு வந்துட்டானா மாற்றுற மாதிரி வரும். கிராக், ஆயில் சாம்பர் கிராக். இப்படியே ஓட்டியிருந்தால் வண்டி வந்து சீஸ் ஆகிருக்கும். இன்ஜின் வந்து சீஸ் ஆகிருக்கும். எல்லாம் பெட்ரோலில் வாஷ் பண்ணும்போது பெட்ரோலில் வந்து அந்த இதெல்லாம் வாஷ் பண்ணிவிட்டு அந்த ஓரிங் வந்து ஆயில் சாம்பரில் வச்சு மேலே சிலிக்கான் போட்டுற வேண்டியதான். சிலிக்கான் போட்டுட்டு இந்த ஒயர் தான் நான் சொன்னேன். இந்த ஒயர் வந்து கயிறை போட்டு கட்டி வச்சுருப்பாங்க. கழட்டும் போது கட் பண்ணிவிட்டு இடணும். வேறு ஓரிங், இது ஓரிங்குடைய ஃபாட் நம்பரு. ஓஸ் ஒன்றும் டேமேஜ் ஆகுது, ஓஸும் சேஞ்ச் பண்ணிடலான்ட்டு ஓஸும் ரிக்வஸ்ட் பண்ணி வாங்கியாச்சு. ஆயில் சாம்பர், ஓஸ், இது டீசல் கேப். இது கேப்பு டேமேஜுன்னு இது பாருங்கள், ப்ரெஸ் பண்ணி வச்சுருக்கேன் ஓரிங்கி. அப்படியே மாட்டலாம், பிரச்சனை இல்லை. சில டைம் லீக் ஆகிற டவுட்டு, மேலே கொஞ்சம் சிலிக்கான் தடவிட்டுன்னு வச்சிங்களேன், சேஃப்டியாக இருக்கும், லீக்கே ஆகாது 100%. இப்போ வந்து இந்த சென்சார்லாம் மாட்டுவோம். சென்சாரு, இது ஆயில் கேஜி இது போல் வரும். உள்ள வாஷர் வரும், ப்ரெஸ்ஸிங் டைப். அது
இது சென்சார். இது டப்லாம் போட்டு டைட் பண்ணணும். டைட் பண்ணும்போது டப்லாம் போட்டு டைட் பண்ணிடணும். சப்போஸ் வந்து அப்படியே டைட் பண்ண லீக் ஆகிடும். இப்போ மாட்டுவோம். அவ்வளோதான். இந்த பக்கம் ஒரு போல்டு, அந்த ஒரு பக்கம் போல்டு. ஃபஸ்ட்டு 2 பக்கம் 2 போல்டு டைட் பண்ணிவிட்டு, டைட் பண்ணக்கூடாது, லூஸில் வச்சுட்டு சுற்று போல்டு அந்த 16 போல்டும் போட்டுட்டு டைட் பண்ணக்கூடாது. 16 போல்டும் 2 மாலை ஏற்றி விட்டுக்கிட்டு அடுத்த ரவுண்டு தான் வந்து ஃபுல்லாக போல்டு போட்ட பிறகு தான் டைட் பண்ணணும். ஓகே. ப்ராக்கெட் ஆயில் ட்ரைன் ஓஸ் இதான் நான் சொன்னேன். இதை கழட்டி விட்டு கழட்டணுன்றது. ப்ராக்கெட் டைட் பண்ணியாச்சு. ஓஸும் டைட் பண்ணிவிடுவோம். இதுக்குள்ளே வந்து அந்த கேஜி ஓஸ் வரும், அது டைட் பண்ணியாச்சு. என்ன கரெக்டாக உள்ளே படுத்து கழட்டினோம்னா, அட்டையை போட்டு கழட்டோம்னா கரெக்டாக இருக்கும். ஒரு அரடி கேப்பு தான் இருக்கும் ஆயில் சாம்புக்கும் நமக்கும். அதனால் வந்து இது இருந்தால் ஈஸியாக இருக்கும். ரேம்ப் இல்லை. ரேம்ப் இருந்தால் வீடியோ எடுக்கிறதுக்கு நல்லா ஃப்ரீயாக இருக்கும். பாருங்கள், கேமராவை வந்து எடுக்க முடியாத ஷார்ட்டாக இருக்குது. டைட் பண்ணிவிட்டு இந்த ப்ராக்கெட்டுக்கு மேலே 3 போல்டு வரும். அது ஏசி கம்ப்ரஸர். இது இந்த பக்கம் 1, ஃப்ரண்டில் 2. இந்த ப்ராக்கெட்டில் ஈஸியாக இருக்கும். ஏசி கம்ப்ரஸர் அந்த போல்டை மட்டும் லூஸ் பண்ணிவிட்டு சைடில் கட்டி விட்டுடணும். கிசை கழட்டினோம்னா உள்ளே இருக்கிற கேஸ்லாம் வெளியில் வந்துடும். எப்படி 3 போல்டு மட்டும் கழட்டும்போது கழட்டணும், மாட்டும்போது மாட்டணும். ஏசி வந்து லீக்கெலாம் ஆகாது. அப்போ டிரைவருங்கெல்லாம் வந்து அண்ணே ஏசி போச்சுன்னே எப்படின்னே ஓட்டுறது. ஏசி ஃபில் பண்ணுறவங்க ஃபில் பண்ண மாட்டாங்க, ரொம்ப கஷ்டப்படுவாங்க டிரைவருங்க. மேக்ஸிமம் இந்த ரேடியேட்டர் சேஞ்ச் பண்ணும்போது கூட ஏசி வந்து டேமேஜ் ஆகாமல் ரேடியேட்டரை மாட்டி விட்டுருவோம் நாங்கள். அந்தளவுக்கு. ஓகே. இதை டைட் பண்ணிவிட்டு பெல்ட் டைட் பண்ணுவோம். இதுக்குள்ளே ஒரு ப்ராக்கெட் ஒன்று வரும், அந்த ப்ராக்கெட்டும் டைட் பண்ணணும். ஓகே. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு. புதுசாக வரவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே. டைட் பண்ணியாச்சு, பெல்ட்டு மாட்டியாச்சு. பாருங்கள், பெல்ட்டு மாட்டியாச்சு. பெல்ட்டு கழட்டும் போது பார்த்து கழட்டுங்க, எந்த பொசிஷன் வருதுன்னு பார்த்துக்குங்க. சில டைம் வந்து மறந்துட்டா வந்து எப்படி மாட்டுறதுன்னு தெரியாமல் கஷ்டமாக இருக்கும். அடுத்த வண்டி இருந்தால் பார்த்துக்கலாம் சொல்கிறேன். இதுதான் சென்சார் ஒயரு. ப்ரெஸ் பண்ணியாச்சு பாருங்கள். ப்ரெஸ்ஸிங் டைப்புக்கு ஹோல்டரை ப்ரெஸ் பண்ணால் அது கிளிப் போல் டைட்டாக பிடிச்சிக்கும். ஆயில் ஊற்ற வேண்டியதான். ஆயில் பாருங்கள் எத்தனை லிட்டருன்னு பார்ப்போம். எத்தனை லிட்டர் ஃபில் ஆகுதுன்னு பார்ப்போம். இது பழசு. இது கிரீஸ் அடிக்கிறாங்கல்ல, அது போல் வந்து ஆயில் பம்ப். இது எல்லாம் வந்து ஏர் சிஸ்டம். அது எல்லா ஆயிலும் இருக்கும். கீர் ஆயிலு, ATF ஆயிலு, ஹைட்ராலிக் ஆயிலு, என்ஜின் ஆயிலு, கிரீஸு அத்தனையும் அந்த வண்டியில் இருக்கும். கம்ப்ரஸர் போட்டு லைன் கொடுத்துட்டா 10 மீட்டர் ஓடி இருக்கு.
இதுபோல் லிட்டரே கவுண்ட் பண்ணி ஒரு குத்து மதிப்பாக வந்து கவுண்ட் பண்ணி அடிப்பாங்க. இது வந்து 30 லிட்டர் ஆட்டம் பிடிக்கும். புது வண்டிங்களாம் 35 வரைக்கும் வரும். 35. இது வந்து பழைய வண்டி, 30க்குள்ளே தான் பிடிக்கும் இது. அதனால் 26, 27 செக் பண்ணால் தெரியும். ஆயில் அடித்து செக் பண்ணுவோம். செக் பண்ணுறாரு ஆயில் சர்வீஸ் மேன். ஆயில் லெவல் வந்துடுச்சு. ஆயில் லெவல் வந்துடுச்சு. 27.5 வந்ததுன்னு நினைக்கிறேன். பாருங்கள், 27.7. அதான் 28க்கு கொஞ்சம் கம்மி. 6 லிட்டரு 1 லிட்டர் அதிகமாக ஊற்றுனா ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகே, லீக்கெலாம் எதுவும் இல்லை. அந்த லீக்கெலாம் எதுவும் இல்லை. ஓகே, அடுத்த நல்ல வீடியோடு வரேன். ஓகே, பாய் பாய்.